on tabernacle, the character of Christ. இன்று நாம் ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி, அதாவது கிறிஸ்துவின் சுபாவத்தை பற்றியதான அந்த வேத பாடத்தை தொடர்ந்து படிப்போம். నేడు మనము ప్రత్యక్ష గుడారం గురించి అనగా క్రీస్తు యొక్క స్వభావంతో పోల్చి మనకు వేద పఠనంను కొనసాగించదము. God's word says this whole tabernacle was, the pattern of that tabernacle was shown on the mount. இந்த முழு ஆசரிப்பு கூடாரத்தின் மாதிரியும் மலையிலே காண்பிக்கப்பட்டது என்றுதான் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. దేవుని యొక్క వాక్యం మనం చెప్పినప్పుడు ప్రత్యక్షపు గుడారం యొక్క రూపము మాదిరి అంతయు పర్వతం మీద కనపరచబడెను. So exactly how everything had to be built, the pattern was shown. ஒவ்வொரு அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு பொருளும் எவ்விதமாக கட்டி நிறுவப்பட வேண்டும் என்கிறதான அந்த மாதிரி அவர்களுக்கு కాண்பிக்கப்பட்டது. ప్రత్యక్షపు గుడారంలో ఉన్నటువంటి ప్రతి ఉపకరణం కూడా ఎలాగునది తయారు చేయబడవలనే దాని యొక్క రూపమును మాదిరి కూడా పర్వతం మీద కనపరచబడును. Read Hebrews 8 verse 5. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். హెబ్రీలకు రాసిన పత్రిక 8వ అధ్యాయము 5వ వాక్యము. இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார். So here we find this whole tabernacle, the pattern was shown on Mount Sinai to Moses. ஆகவே இந்த இடத்தில் இந்த முழு ஆசரிப்பு கூடாரத்திற்குரியதான மாதிரி மோசேக்கு சீனாய் மலையில் காண்பிக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ఈ యొక్క ప్రత్యక్షపు గుడారం యొక్క రూపము మాదిరి అంతయు సీనాయి పర్వతం మీద దేవుడు మోషేకు కనపరిచి ఉన్నాడు. So many times Moses was there 40 days and 40 nights without eating or drinking or sleeping, just seeing the face of God. எத்தனையோ முறை மோசே அந்த மலையிலே 40 நாட்கள் அளவும் இரவும் பகலுமாக புசியாமலும் குடியாமலும் தேவனுடைய முகத்தை மாத்திரம் தரிசித்தவனா அந்த மலையின் மேல் இருந்தான். ఎన్నో పర్యాయములు మోషే యొక్క కొండ మీద 40 దినములు భోజనం చేయకుండా నీళ్లు త్రాగకుండా నిద్రపోకుండా దేవుని ముఖాముఖిగా చూస్తూనే ఉండెను. That shows if we really see the face of God, it is far better than eating and drinking and sleeping. நாம் உண்மையாகவே தேவனுடைய முகத்தை காண்போம், தரிசிப்போம் என்றால் அது நாம் புசிப்பது குடிப்பது தூங்குவதை பார்க்கிலும் நிச்சயமாகவே ஒரு மேலான காரியம் என்பதை அது காண்பிக்கிறது. కావున అలాగే మనమును దేవుని యొక్క ముఖమును దర్శించి ఉండినట్లయితే తినుటయు త్రాగుటయు నిద్రపోవటయు కంటే ఇది చాలా శ్రేష్టము. So everything that Moses had to make, the pattern was shown on the mountain. Not only the measurements were given, exactly the pattern was shown. எனவே மோசே செய்ய வேண்டியதான எல்லா காரியங்களினுடைய அளவு மாத்திரமல்ல, அதனுடைய மாதிரியும் கூட அவ்விதமாகவே மோசேக்கு மலையின் மேல் காண்பிக்கப்பட்டது. కావున మోషే తయారు చేయవలసినటువంటి ప్రతి వస్తువు యొక్క కొలతలు మాత్రమే కాదు గాని వాటి యొక్క రూపమును మాదిరి కూడా కొండ మీద అతనికి తెలియజేయబడెను. So in the New Testament, that the pattern shown on the mountain is mountain of Calvary, where Jesus was the pattern. Example. ஆகவே புதிய ஏற்பாட்டில் நமக்கு மாதிரி காண்பிக்கப்பட்டதான அந்த மலை என்பது கல்வாரியின் மலையாகும். அந்த மலையிலே தான் இயேசு நமக்காக ஒரு உதாரணமாக, ஒரு திருஷ்டாந்தமாக, மாதிரியாக காண்பிக்கப்பட்டார். కావున క్రొత్త నిబంధనలో మనకు ఇవ్వబడినటువంటి ఆ యొక్క పర్వతమే కల్వారి పర్వతమైనది. అక్కడే ప్రభు అయినటువంటి యేసుక్రీస్తు మనకు ఒక మాదిరిగాను ఒక ఉదాహరణగాను ఉన్నాడు. Now the difference between the Old Testament and New Testament, in the Old Testament the pattern was shown on the mountain, but in the New Testament pattern was given on the mountain. பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், பழைய ஏற்பாட்டிலே அந்த மாதிரி மலையிலே காண்பிக்கப்பட்டது, ஆனால் புதிய ஏற்பாட்டிலே அந்த மாதிரி மலையிலே நமக்கென்று கொடுக்கப்பட்டது. పాత నిబంధన క్రొత్త నిబంధనలో ఉన్నటువంటి తేడా ఏమని చెప్పినప్పుడు, పాత నిబంధన యందు ఈ యొక్క రూపము మాదిరి అన్నటువంటిది చూపించబడెను. క్రొత్త నిబంధనలో అయితే ఈ యొక్క రూపము మనకు అనుగ్రహింపబడెను. John chapter 13 verse 15. யோவான் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். యోహాను సువార్త 13వ అధ్యాయం 15వ వాక్యము. நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். காண்பித்தேன். I have ஒரு தடவை கூட படி.
எனக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். Oh, அது தப்பு. For I have given you an example that you should do as I have done to you. I have given you an example, not shown you an example. Tamil is wrong. தமிழ் மொழிபெயர்ப்பு தவறாக உள்ளது. மாதிரியை காண்பித்தேன் என்று அல்ல, மாதிரியை நான் உங்களுக்கு கொடுத்தேன் என்பதுதான் அர்த்தம். మాదిరిగా ఇలాగున చేసితిని అని కాదు, మాదిరిగా ఇచ్చితిని అని చెప్పి అర్థము. Telugu eppadi? Telugu, how is in Telugu? మాదిరిగా ఇలాగున చేసితిని. Given or shown? No, I did like this to show. I have done like this to show. I have done like this to show you an example. So that is also wrong. So there is a great difference between showing and giving. ஆகவே காண்பிப்பதற்கும் கொடுப்பதற்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. కావున కనపరచుటకును ఇచ్చుటకు మధ్య గొప్ప వ్యత్యాసం ఉన్నది. I will show you a watch. நான் உங்களுக்கு ஒரு கடியாரத்தை காண்பிப்பேன். ఒక గడియారం మీకు నేను చూపించేదను. But I have given you a watch. ஆனால் நான் உங்களுக்கு அந்த கடியாரத்தை கொடுத்திருக்கிறேன். అయినను ఆ గడియారం నేను మీకు ఇచ్చేదను. So if I show you, now you will see the time 7:56. Only for 1 minute when I show it will be useful to you. இப்பொழுது நான் இந்த கடியாரத்தை உங்களுக்கு காண்பிப்பேன் என்றால் ஒரு நிமிஷத்திற்கு அதில் இருக்கிற நேரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். 7:56 என்று காண்பீர்கள். ஒரு நிமிஷம் தான் பார்க்க முடியும். ఇప్పుడు ఆ గడియారం మీకు ఇచ్చినట్లయితే ఒక నిమిషం నాకు సమయం చూచెదరు. 7:56 అని చెప్పినప్పుడు అప్పుడు మాత్రమే మీకు అది ప్రయోజనంగా ఉండును. When I say I have given you all the time, you can see and useful to you. ஆனால் நான் அதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்றால் அது எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் உங்களோடு கூட தான் இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ఆయనను నేను దాన్ని మీకు ఇచ్చినప్పుడు ప్రతి సమయం కూడా అన్ని వేళల్లో మీకు అది ప్రయోజనంగా ఉండును. Jesus did not say I have shown you an example. No, I have given you an example. நான் உங்களுக்கு ஒரு மாதிரியை காண்பித்தேன் என்று இயேசு சொல்லவில்லை, நான் உங்களுக்கு ஒரு மாதிரியை கொடுத்தேன் என்றுதான் அவர் சொல்கிறார். ఇక్కడ ప్రభువైన యేసు మాదిరి చూపించున్నానో చేసి ఉన్నానో అని కాదు గాని మాదిరి ఇచ్చి ఉన్నానని చెప్పి అర్థము. Read the same truth again in 1 Peter chapter 2 verse 21. அதே சத்தியத்தை மறுபடியுமாக 1 பேதுரு 1:21 வாசியுங்கள். ఇదే సత్యమును మనము 1 పేతురు 2:21 వాక్యం చదివేదము. 2:21. இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். Even hereunto were ye called, because Christ also suffered for us, leaving us an example that ye should follow his steps. It didn't say that showing us an example, but leaving us an example, giving us an example. நமக்கு மாதிரியை காண்பித்தார் என்று இங்கு சொல்லப்படாமல் நமக்காக மாதிரியை பின்வைத்து போனார் அல்லது நமக்காக மாதிரியை கொடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்லப்படுகிறது. ఇక్కడ మనకు మాదిరి చూపించినాడని కాదు గాని మాదిరి మనకు ఉంచిపోయినాడు అనగా మాదిరిని మనకి ఇచ్చి ఉన్నాడు. So Old Testament people, their character hardly could be changed because Jesus was not given to them. ஆகையால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிறதான ஜனங்களுடைய சுபாவம் அவ்வளவு அளவுக்கு ஒரு மாற்றம் பெறவில்லை. காரணம் இயேசு அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. పాత నిబంధన కాలంలో ఉన్నటువంటి జనులకు అంత మార్పు కలగలేదు, ఎందుకనగా ప్రభువైన యేసు వారికి ఇవ్వబడలేదు. But in the New Testament, Jesus has given himself to us an example for us. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு தம்மை தாமே நமக்காக ஒரு மாதிரியாக கொடுத்திருக்கிறார். అయితే క్రొత్త నిబంధన యందు ప్రభువైన యేసు తన్ను తానే మనకు మాదిరిగా ఇచ్చి ఉన్నాడు. He has not shown love, but he has given us love. அவர் நமக்கு அன்பை காண்பியாமல் அன்பை நமக்காக கொடுத்திருக்கிறார். ఆయన మనకు ప్రేమను చూపించలేదు గాని ప్రేమనే ఇచ్చును. He has not shown holiness. He has given holiness. அவர் பரிசுத்தத்தை வெறும் காண்பித்து நிறுத்திவிடவில்லை, நமக்காக பரிசுத்தத்தை அவர் தந்திருக்கிறார். ఊరికే పరిశుద్ధతను ఆయన చూపించలేదు గాని ఆ యొక్క పరిశుద్ధతనే మనకు అనుగ్రహించి ఉన్నాడు. Jesus has not shown the character, but given us the character. இயேசு சுபாவத்தை காண்பித்து அதோடு விட்டுவிடவில்லை, சுபாவத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். యేసు స్వభావమును మనకు ఊరికే చూపించి విడిచిపెట్టలేదు, స్వభావమును మనకు అనుగ్రహించి ఉన్నాడు. So therefore, we have the privilege to grow in the character of Christ. ஆகையால் கிறிஸ்துவின் சுபாவத்தில் நாம் வளர்ந்து முன்னேறுவதற்குரியதான ஒரு ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். కావున క్రీస్తు యొక్క స్వభావం నందు మనం ఎదిగిపోయినటువంటి ఒక ధన్యత మనం పొంది ఉన్నాము. When Jesus says, "Be holy as I am holy," நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று இயேசு சொல்லும்போது, నేను పరిశుద్ధుడైన ప్రకారము మీరును పరిశుద్ధులై ఉండుడని యేసు చెప్పినప్పుడు, along with that power also comes
that we may live a holy life. அதோடு கூட சேர்ந்து நாம் ஒரு பரிசுத்த ஜீவியம் செய்யும்படியாக வல்லமையும் கூட புறப்பட்டு வருகிறது. దానితో కూడా పరిశుద్ధ జీవితం మనం చేయుటకు ఒక శక్తి బయలుదేరి వచ్చున్నది. That is why in the New Testament God's word says word of grace. எனவேதான் புதிய ஏற்பாட்டில் கர்த்தருடைய வசனம் கிருபையின் வசனம் என்று சொல்லப்படுகிறது. కావున క్రొత్త నిబంధనలో యొక్క దేవుని యొక్క వాక్యము కృపా వాక్యమని పిలువబడుచున్నది. In the Old Testament it could hardly be told as word of grace. பழைய ஏற்பாட்டு காலத்தில் கிருபையின் வசனம் என்று சொல்லப்பட முடியாத ஒரு நிலவரம் உண்டாயிருந்தது. పాత నిబంధన కాలంలో కృపా వాక్యం అని చెప్పి అది తెలియపరచబడలేదు. So whatever word when we receive, God's grace comes that we may live according to that word. நாம் எந்த வசனத்தை பெற்றுக்கொண்டாலும் நாம் அந்த வசனத்திற்கு ஏற்றவாறு ஜீவிக்கும்படியாக அதோடு கூட தேவ கிருபையும் சேர்ந்து வருகிறது. కావున మనము ఏ వాక్యం మనం తీసుకున్నను ఆ యొక్క వాక్యానుసారంగా మనం జీవించుటకు దేవుని యొక్క కృప దాంతో కలిసి మన యుద్ధకు వచ్చున్నది. In the New Testament, this tabernacle as a whole is a type of 7 important things. புதிய ஏற்பாட்டில் இந்த முழு ஆசரிப்பு கூடாரமே 7 முக்கியமான காரியங்களுக்கு நிழலாட்டமாய் காணப்படுகிறது. క్రొత్త నిబంధన కాలంలో ప్రత్యక్షపు గుడారమే ఒక 7 కార్యములకు సాదృశ్యమైనది. First, we already studied tabernacle is a type of Jesus Christ. முதலாவதாக நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம் ஆசரிப்பு கூடாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நிழலாட்டமாய் இருக்கிறது. మొదటిగా మనం చదివి ఉన్నాము ప్రత్యక్షపు గుడారము ప్రభువైన యేసుక్రీస్తునకు ఒక సాదృశ్యమైనది. Where do we read it? இதை குறித்து நாம் எங்கு வாசிக்கிறோம்? దీనిని గురించి మనం ఎక్కడ చదువుతున్నాము? Please read chapter John chapter 1 verse 4. யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். First John 1ஆம் யோவான் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். మొదటి యోహాను 1వ అధ్యాయము 4వ వాక్యము. உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி I'm sorry. John chapter 1 verse 14. யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். యోహాను సువార్త 1వ అధ్యాయము 14వ వాక్యము. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. The word was made flesh and dwelt among us, and we beheld his glory, the glory as of the only begotten of the Father, full of grace and truth. That word, the word here is Christ. இந்த இடத்திலே வார்த்தை என்று சொல்லப்படுவது அது கிறிஸ்துவை குறிக்கிறது. ఇక్కడ మనము వాక్యం అని చెప్పినప్పుడు క్రీస్తుని సూచించున్నది. The word was made flesh means that is his incarnation, his coming to this world. அந்த வார்த்தை மாம்சமானது என்று சொன்னால் அவர் இந்த உலகத்திற்கு வந்ததை குறிப்பிடுகிறது. ఆ వాక్యము శరీరధారి ఉన్నాడని చెప్పినప్పుడు ఆయన లోకములకు అవతరించుతున్నది సూచించున్నది. And dwelt among us in the original it is tabernacled among us. நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று சொல்வது மூல பாஷையிலே நமக்குள்ளே ஒரு ஆசரிப்பு கூடாரமாய் அவர் காணப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. మన మధ్య నివసించనని చెప్పినప్పుడు ఆయన మనలో ఒక ప్రత్యక్షపు గుడారం వలె ఉండేనని చెప్పబడును. So the word became flesh and tabernacled among us. ஆகவே வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே நம் மத்தியிலே அவர் கூடாரம் போடக்கூடியவராய் இருந்தார். కావున ఆ యొక్క వాక్యము శరీరధారి అయి గుడారంతో ఆయన మన మధ్య నివసించెను. We also should grow to that Christ likeness. நாமும் கூட அதே கிறிஸ்துவினுடைய சாயலுக்கு ஒப்பாக வளர வேண்டும். మనము కూడా క్రీస్తు యొక్క సమరూపమునకు ఎదిగిపోవలెను. Paul in Corinthians says our body is like a tabernacle. கொரிந்தியருக்கு எழுதும்போது பரிசுத்த பவுல் நம்முடைய சரீரம் ஒரு கூடாரம் என்று சொல்லி எழுதுகிறார். కొరింథీయులకు రాసినప్పుడు మన యొక్క దేహము ఒక గుడారం వంటిదని చెప్పి పౌలు చెప్పెను. So those who see us, they must see Christ. ஆகவே நம்மை காண்கிறவர்கள் கிறிஸ்துவை காண வேண்டும். కావున మనల్ని చూచేవారు క్రీస్తునే చూడవలెను. Second, the tabernacle is a type of the whole church. இரண்டாவதாக ஆசரிப்பு கூடாரம் என்பது முழு சபைக்கும் அடையாளமாய் இருக்கிறது. రెండవదిగా ఇక ప్రత్యక్షపు గుడారము సంఘమంతటికి సాదృశ్యమైనది. Acts chapter 7 verse 38. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். అపోస్తల కార్యము 7వ అధ్యాయము 38వ వాక్యము. சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனோடும் தம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்திரத்திலே சபைக்குள் இருந்தவனும் நமக்கு கொடுக்கப்படும் ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் இவனே. This is he that was in the church in the wilderness with the angel which spake to him in the Mount Sinai and with the fathers who received the lively oracles to give unto us. So here the tabernacle is called a church
in the wilderness. எனவே இந்த இடத்திலே ஆசரிப்பு கூடாரம் வனாந்திரத்தில் இருக்கிற சபை என்று அழைக்கப்படுகிறது. కావున ఇక్కడ ప్రత్యక్ష గుడారము అరణ్యమందున్న సంఘం అని పిలువబడుచున్నది. That word church in the Greek is ecclesia. சபை என்கிறதான இந்த வார்த்தை கிரேக்க பாஷையிலே எக்லீசியா என்று சொல்லப்படுகிறது. సంఘం అన్నటువంటి మాట గ్రీకు భాషలో ఎక్లీషియా అని పిలువబడుచున్నది. Ecclesia means called out assembly. எக்லீசியா என்று சொன்னால் வெளியே வரும்படியாக புறப்பட்டு வரும்படியாக அழைக்கப்பட்டதான ஒரு கூட்டம். ఎక్లీషియా అని చెప్పినప్పుడు బయటకు మనం బయలుదేరి వచ్చేటకు రప్పించబడినటువంటి ఒక జనసమూహము. So in the wilderness Israel was a true church. ஆகவே வனாந்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு உண்மையான சபையாய் காணப்பட்டார்கள். కావున అరణ్యమందు ఇశ్రాయేలీయులందరూ యథార్థమైన సంఘం వలె ఉండిరి. When they were in Egypt, there was no tabernacle, there was no church. அவர்கள் எகிப்தில் இருந்ததான நாட்களில் ஒரு ஆசரிப்பு கூடாரம் இருக்கவில்லை, சபை என்பது ஒன்று இருக்கவில்லை. ఐగుప్తు నందు వారు ఉన్నప్పుడు వారికి ప్రత్యక్షపు గుడారం లేదు, సంఘం అన్నటువంటిది కూడా లేదు. When they came to the wilderness, God asked them to build a tabernacle for him. ஆனால் அவர்கள் வனாந்திரத்திற்கு வந்தபோது தேவன் தமக்கென்று அவர்கள் ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை செய்யும்படியாக அவர்களுக்கு தேவன் கட்டளையிட்டார். ఆయనను అరణ్యమునకు వచ్చినప్పుడు ప్రత్యక్షపు గుడారమును తయారు చేయమని చెప్పి దేవుడు వారికి ఆజ్ఞాపించెను. So spiritually speaking, we must see this world as a wilderness. ஆகவே ஆவிக்குரிய பிரகாரமாக நாம் பார்க்கும்போது நாம் இந்த உலகத்தை ஒரு வனாந்திரமாக காண வேண்டும். ఆధ్యాత్మికంగా మనం చెప్పినప్పుడు ఈ లోకంలో మనం ఒక అరణ్యం వలె చూడవలెను. In the desert or in the wilderness, we don't have any trees, greeneries, fruits, flowers, shade, water, anything that to comfort us. ஒரு வனாந்திரம் அல்லது ஒரு பாலைவனம் என்று நாம் சொல்வோம் என்றால் அங்கு நமக்கு ஒரு ஏதோ நம்மை தேற்றுவதற்கோ நமக்கு உதவியாகவோ ஒரு மரமோ தண்ணீரோ அல்லது நிழலோ செடி கொடிகளோ ஒன்றுமே நமக்கு அந்த இடத்திலே காணப்படாது. అరణ్యము లేక ఎడారి భూమి అని మనం చెప్పినప్పుడు మనకు సంతోషం కలిగించినటువంటి పచ్చదనమో చెట్లో నీడయో నీళ్ళో మరి ఏది కూడా మనకు ఉండదు. We should see this world as a desert or a wilderness. Then God will build the church in our life. நாம் இந்த உலகத்தை ஒரு வனாந்திரமாக அல்லது ஒரு பாலைவனமாக காண வேண்டும். அப்பொழுது தேவன் சபையை நம்முடைய ஜீவியத்திலே கட்டி எழுப்புவார். కావున మనం కూడా ఒక లోకంను ఒక అరణ్యం వలె ఒక ఎడారి భూమి వలె మనం చూడవలెను. అప్పుడే ప్రభువు మనయందు సంఘమును ఆయన రూపించును. Number 3, every believer is a tabernacle or temple of God. மூன்றாவதாக ஒவ்வொரு விசுவாசியும் தேவனுடைய ஆலயமாக அல்லது ஒரு கூடாரமாக காணப்படுகிறான். మూడవదిగా ప్రతి విశ్వాసి కూడా దేవుని యొక్క గుడారమై ఉన్నాడు. 1 Corinthians 3:16. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 1 కొరింథీ 3వ అధ్యాయం 16వ వాక్యము. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? Know ye not that ye are the temple of God, and that the Spirit of God dwelleth in you? So every believer is a tabernacle, a temple of God. ஆகவே ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு கூடாரம் அல்லது தேவனுடைய ஆலயமாக காணப்படுகிறான். కావున ప్రతి విశ్వాసి కూడా దేవుని యొక్క గుడారంగా లేక ఆలయమై ఉన్నాడు. When a believer receives the Holy Spirit, from that time he becomes a temple or tabernacle of God. ஒரு விசுவாசி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறதான அந்த நாள் முதற்கொண்டு அவன் தேவனுடைய ஆசரிப்பு கூடாரமாக அல்லது ஆலயமாக மாறுகிறான். ఒక విశ్వాసి పరిశుద్ధాత్మిక అభిషేకము పొందినటువంటి దినం నుండి దేవుని యొక్క ఆలయంగా లేక గుడారంగా మారుచున్నాడు. In this world which is like a wilderness, he will be traveling till he reach heavenly Canaan. வனாந்திரம் போல் இருக்கிறதான இந்த உலகத்திலேதான் அவன் பிரயாணம் செய்து கடைசியாக கானானை சென்று அடைவான். ఈ యొక్క అరణ్యం వలె కనబడుచున్నటువంటి ఒక లోకంలో అతను యాత్ర చేయొచ్చు. చివరిగా అతను వెళ్లి పరలోకపు కనాన్ను చేర్చున్నాడు. Number 4, every consecrated servant of God is a type of the tabernacle. நான்காவது, ஒவ்வொரு பிரதிஷ்டை செய்யப்பட்டதான கர்த்தருடைய ஊழியக்காரனும் இந்த ஆசரிப்பு கூடாரம் அதற்கு அவனுக்கு அடையாளமாய் இருக்கிறது. నాలుగవది ప్రతిష్ఠించబడినటువంటి ప్రతి దేవ సేవకుడు ప్రత్యక్షపు గుడారమునకు ఒక సాదృశ్యమై ఉన్నాడు. There are so many things in this tabernacle we can see as a type of a consecrated servant of God. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படுகிறதான எத்தனையோ பணிமுட்டுகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டதான ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு அடையாளமாய் இருக்கிறது. ఈ యొక్క ప్రత్యక్ష గుడారంలో మనం చూసినటువంటి అనేక ఉపకరణములు
ప్రతిష్ఠించబడినటువంటి దైవ దాసులకు సాదృశ్యమై ఉన్నది. The first thing a servant of God is doing, as soon as he enters the tabernacle, he has to become a burnt sacrifice on the altar of God. ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் முதலாவதாக ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசித்த உடனே அவன் செய்ய வேண்டியதான முதலாவது காரியம் தேவனுக்கென்று அவன் பலிபீடத்தின் மேல் ஒரு சர்வாங்க தகன பலியாக மாற வேண்டும். కావున ఒక దైవ సేవకుడు ప్రత్యక్ష గుడారంలోనికి ప్రవేశించిన వెంటనే మొట్టమొదటిగా దేవునికి అని చెప్పి ఒక దహన బలిగా మారవలెను. Before he's made a burnt sacrifice, there are so many process for the sacrifice animal. அவன் சர்வாங்க தகன பலியாக மாறுவதற்கு முன்பாக பலியிடப்படுகிறதான அந்த மிருகம் எத்தனையோ வழிமுறையாக செல்ல வேண்டும். అక్కడ దహన బలిగా మారుటకు ముందుగా దాని నిమిత్తము బలి అర్పించబడినటువంటి ఆ యొక్క మృగము అనేక రీతుల్లో అది సిద్ధపరచబడవలెను. One important thing is that he should be fleeced. His skin should be removed. முதலாவதாக செய்யப்பட வேண்டியதான காரியம் அந்த பலி மிருகத்தின் தோல் உரிக்கப்பட வேண்டும். మొట్టమొదటిగా బలి పశువు యొక్క చర్మం అంతా కూడా తీసివేయబడవలెను. Skin shows our color, our language, our country, our culture. These are connected with our skin. தோல் என்பது நம்முடைய நிறம், நம்முடைய தேசம், நம்முடைய பாஷை, நம்முடைய கலாச்சாரங்கள் போன்றதான அனைத்து காரியங்களையும் குறிக்கிறது. ఈ యొక్క చర్మము అని చెప్పినప్పుడు మన రంగు, మన భాష, మన దేశము, మన ఆచారములను సూచించున్నవి. Without fleecing, the animal cannot be accepted as an offering. தோல் உரிக்கப்படாமல் எந்த பலி மிருகமும் ஒரு பலியாக அங்கீகரிக்கப்பட முடியாது. చర్మము లాగివేయబడకుండా ఏ బలి పశువు కూడా బలిగా అంగీకరింపబడలేదు. So we servants of God should not have any distinction of color, language, country or any culture, anything that is connected with this external or skin. ஆகையால் கர்த்தருடைய ஊழியக்காரராகிய நாம் எந்த விதமான ஜாதி, பாஷை, தேசம் போன்றதான வித்தியாசங்கள் இன்றி இந்த தோலோடு சம்பந்தப்பட்டதான வெளிப்பிரகாரமான எந்த காரியமும் இல்லாமல் காணப்பட வேண்டும். కావున దైవ సేవకులమైనటువంటి మనము రంగు, జాతి, భాష, దేశము, ఆచారములు ఇటువంటి ఏ భేదములు లేనటువంటి వారమై ఉండవలెను. If you have a special attachment to your language and your country, God will not accept you as a sacrifice. உங்களுக்கு உங்கள் பாஷை, உங்களுடைய தேசம் போன்றதான இந்த காரியங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு அன்பு உண்டாயிருக்கும் என்றால் தேவன் உங்களை ஒரு பலியாக அங்கீகரிக்க மாட்டார். మీ యొక్క దేశం పట్ల, మీ యొక్క భాష పట్ల మీకు ప్రత్యేకమైన ప్రేమ ఉన్నట్లయితే ప్రభు మిమ్మలను అంగీకరింపడు. Even if you have only Tamil language or whatever language you have, you must be willing to go wherever God will send you. God will give you the language. உங்களுக்கு வெறும் தமிழ் பாஷை மாத்திரம்தான் அல்லது ஏதோ ஒரே ஒரு பாஷை மாத்திரம்தான் தெரிந்திருந்தாலும் கூட தேவன் உங்களை எங்கு அனுப்பினாலும் நீங்கள் போக ஆயத்தமா இருக்க வேண்டும். போகிற இடத்திலே இந்த பாஷையை படிக்கத்தக்கதான தேவையான கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ఒకవేళ మీకు తమిళ భాష లేక ఏదైనా ఒక్క భాష మాత్రమే తెలిసి ఉండవచ్చును, ఆయనను ప్రభు మిమ్మల్ని ఏ స్థలంలో పంపించినప్పటికీ మీరు సిద్ధంగా ఉండవలను. వెళ్ళినటువంటి చోట ఆ యొక్క భాషను ప్రభు మీకు నేర్పించును. Hands of those who are willing to go any part of the world to serve God, hands of those who have made that consecration. கர்த்தருக்காக ஊழியம் செய்யும்படியாக இந்த உலகத்தின் எந்த பகுதிக்கானாலும் எந்த மூலைக்கானாலும் நான் செல்வேன் என்று சொல்லி பிரதிஷ்டை செய்தவர்கள் கை உயர்த்துங்கள். ప్రభు నిమిత్తం సేవ చేయుటకు లోకంలో ఏ భాగంలోకి పంపించినప్పటికీ వెళ్ళుటకు నేను సిద్ధంగా ఉన్నాను, ప్రతిష్ఠించుకొని ఉన్నానని చెప్పువారు చేతులు పైకెత్తుడి. Shall we praise God? இதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரப்படுவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. So after the training time you will not expect to go to your state, will you? ஆகவே பயிற்சி காலம் முடிந்த பின்பு மறுபடியுமாக உங்கள் சொந்த இடத்திற்கே, மாநிலத்திற்கே செல்ல வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீர்கள் தானே? அப்படிதானே? కావున మీ తర్ఫీదు అయిన వెంటనే మీ యొక్క సొంత దేశంలోకే మీరు వెళ్ళవాలని చెప్పి మీరు తీర్మానించారు కదా, సరే కదా? If that desire comes, that is a skin, you must please it. அந்த வாஞ்சை உங்களுக்குள்ளே வரும் என்றால் அது ஒரு தோலாக காணப்படும். அந்த தோலை நீங்கள் உரித்து விட வேண்டும். ఆ యొక్క వాంఛ మీలోకి వచ్చినట్లయితే అది ఆ చర్మమైనది, చర్మమును మీరు తీసివేయవలెను. Look at when you look at the tabernacle outside, the appearance is very black. The badger's skin is very black. ஆசரிப்பு கூடாரத்தை நாம் வெளிப்பிரகாரமாக வெளியிலிருந்து காண்போம் என்றால் வெளி தோற்றத்திற்கு அது மிகவும் கருப்பாக இருக்கும். ஏனென்றால் தகசு தோல் கருப்பு நிறமுடையது. ప్రత్యక్ష గుడారమును మనము వెలుపటి నుండి చూచినప్పుడు చాలా నల్లనిదిగా ఉండును.
ఎందుకనగా సముద్ర వత్సల తోళ్లతో కప్పబడి అవి చాలా నలుపు రంగై ఉన్నవి. Our ministry to the world, outside world, it will not appear like attractive. நாம் செய்கிறதான இந்த ஊழியம் வெளியில் இருக்கிறதான உலகத்தாருக்கு, வெளி உலகத்திற்கு அது கவர்ச்சிக்க கூடியதான ஒரு ஊழியமாய் காணப்படாது. అలాగే మనం చేసినటువంటి సేవ కూడా బాహ్య లోకమునకు ఆకర్షణీయంగా ఉండదు. We don't encourage television ministry, radio ministry, putting our photos in the newspapers. Those attractions we don't have. டெலிவிஷன், ரேடியோ இவைகளின் மூலமாக ஊழியம் செய்வதையோ அல்லது செய்தித்தாள்களில் நம்முடைய புகைப்படங்களை போடுவதையோ போன்றதான இவ்விதமான எந்த காரியங்களையும் நாம் ஒருபோதும் உற்சாகப்படுத்துகிறவர்கள் அல்லவே. టీవీ, రేడియో ద్వారా మనం సేవ చేయటయో లేక వార్తాపత్రికలో మనకు పటంలను వేసుకుంటాయో ఇటువంటి ఆకర్షణీయమైనటువంటి ఏ సేవ కూడా మనం చేయటలేదు. Our name appearing and our fame in the world, all these things are not of our ministry, not of our revelation. நம்முடைய பெயர் இந்த உலகத்திலே பிரஸ்தாபமாவது, நமக்கு இந்த உலகத்திலே கீர்த்தி உண்டாயிருக்க வேண்டும் என்பது இவையெல்லாம் நம்முடைய ஊழியத்திற்கு அடுத்ததல்ல. இவையெல்லாம் நம்முடைய வெளிப்படுத்தலுக்கு சார்ந்த காரியங்களும் அல்ல. మన యొక్క పేరు ప్రఖ్యాతులు, కీర్తి అన్నటువంటిది మన యొక్క సేవకు చెందినటువంటివి కావు. మన ప్రకటనకు కూడా అవి చేరవు. The tabernacle, the glory is inside. ஆசரிப்பு கூடாரத்தின் மகிமை என்பது அது உள்ளாகத்தான் காணப்படுகிறது. ప్రత్యక్షపు గుడారం యొక్క మహిమ ఆంతర్య భాగంలోనే ఉన్నది. Here on top there is a glorious covering that is it is not shown there. Just like this, there is a covering on top. இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் பகுதியிலே மிகவும் மகிமை நிறைந்ததான அலங்காரமான ஒரு தொங்கு திரை காணப்படுகிறது. ఈ యొక్క ప్రత్యక్షపు గుడారం పైన చాలా ప్రకాశవంతమైనటువంటి అందమైన ఒక తెర వేయబడి ఉన్నది. It is called yes, here it is. See, there are different coverings. The first covering, this is called glorious covering. இந்த இடத்திலே அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மகிமையான அந்த அலங்காரமான தொங்கு திரைகள் காணப்படுகிறது. முதலாவது மகிமையான தொங்கு திரை என்று அழைக்கப்படுகிறது. మొట్టమొదటి మహిమకరమైనటువంటి పైకప్పును మనం లోపల చూస్తున్నాము. So inside it is glorious. ஆகவே உள்ளாக அது மகிமையுடையதாய் காணப்படுகிறது. కావున ఆంతర్య భాగంలో మహిమ కలదై ఉన్నది. The bride of Christ is glorious within. கிறிஸ்துவனுடைய மணவாட்டி உள்ளாக பூரண மகிமையுடையவள். క్రీస్తు యొక్క పెండ్లి కుమార్తె ఆంతర్యంలో చాలా మహిమ కలది. When you go inside the tabernacle and look up, you will see the glorious covering. நீங்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் உள் சென்று அதன் பின்பு தலையை மேலே நோக்கி உயர்த்தி பார்ப்பீர்கள் என்றால் அங்கு மகிமையான அந்த திரைகளை நீங்கள் மூடு திரைகளை காணலாம். మీరు ప్రత్యక్ష గుడారము లోపలికి వెళ్లి మీకు తలను పైకెత్తి మీరు చూసినట్లయితే మహిమకరమైనటువంటి పైకప్పును మీరు చూడగలరు. But if you look down, all what you could see is only dust and dust and dust. ஆனால் நீங்கள் கீழே பார்ப்பீர்கள் என்றால் கீழே காண்பதெல்லாம் வெறும் தூசியும் புழுதியுமாக தான் இருக்கும். అయితే మీరు క్రింద చూసినప్పుడు దుమ్ము ఇసుక మాత్రమే ఉండును. So also when we look to heaven, it's glorious. But when we look down to the earth, there is no attraction for us. அதுபோலவேதான் நாம் மேலே பரலோகத்தை நோக்கி பார்ப்போம் என்றால் எல்லாம் மகிமையாக காணப்படும். ஆனால் கீழே நாம் பூமியை பார்ப்போம் என்றால் எந்த விதமான கவர்ச்சிகரமான பொருளும் காணப்படாது. కావున మనము పైకి పరలోకం తట్టు చూచినప్పుడు అంతే కూడా మహిమకరమై ఉండును. క్రిందకి మనం భూమిని చూచినప్పుడు ఆకర్షణీయమైనది ఏదీ ఉండదు. Because of our consecration outside to the world, there is no attraction. But inside there is attraction. நம்முடைய பிரதிஷ்டை நிமித்தமாக வெளிப்பிரகாரமான உலகத்திற்கு எந்த விதமான கவர்ச்சிக்க கூடிய காரியமும் நம்மிடத்தில் காணப்படாது. ஆனால் உள்ளாகவோ நாம் மிகவும் கவர்ச்சி நிறைந்த ஒரு கூடாரமாக காணப்படுவோம். కావున మనము బాహ్య ప్రపంచంలో కనపరచబడినప్పుడు ఆకర్షణీయమైన ఏ కార్యము మనలో ఉండదు. ఆయనను ఆంతర్యంలో చూసినప్పుడు మహిమ గలవారమై ఉందుము. Number 5, tabernacle is a type of heaven. ஐந்தாவதாக ஆசரிப்பு கூடாரம் என்பது பரலோகத்திற்கு நிழலாட்டமாயிருக்கிறது. ఐదవదిగా ఈ యొక్క ప్రత్యక్షపు గుడారం అనేటువంటిది పరలోకమునకు ఛాయగా ఉన్నది. Hebrews 8:5 read again. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். హెబ్రీ 8వ అధ్యాయము 5వ వాక్యము. இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்திலுள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது.
அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார். Who servant to the example and shadow of heavenly things, as Moses was admonished of God when he was about to make the tabernacle. For see, saith he, that thou make all things according to the pattern showed to thee in the mount. So, who serve unto the example and shadow of heavenly things. இந்த ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. పరలోక సంబంధమైనటువంటి వస్తువుల ఛాయారూపకమైన గుడారమై ఉన్నది. When he was about to make the tabernacle. அவன் ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்க போகும் அந்த சமயத்தில் ఆయన ప్రత్యక్ష గుడారమును చేయబోయిన సమయమందు. So like there are three heavens, we find the three places: outer court, holy place and most holy place. பரலோகத்தில் 3 இடங்கள் இருப்பது போல இங்கும் நாம் 3 இடங்களை காண்கிறோம். வெளி பிராகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். పరలోకంలో 3 ఆకాశములు ఉన్నట్లుగా మనము ఇక్కడ బయటి ఆవరణము, పరిశుద్ధ స్థలము, అతి పరిశుద్ధ స్థలమును చూస్తున్నాము. Like new earth, new heaven and new Jerusalem type of most holy place. புதிய பூமி, புதிய வானம், புதிய எருசலேம் என்கிறதான இந்த இடங்களுக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள 3 இடங்களும் நிழலாட்டமாயிருக்கிறது. క్రొత్త భూమి, క్రొత్త ఆకాశము, నూతన యెరూషలేము, ఈ 3 స్థలములకు ప్రత్యక్ష గుడారంలోని 3 స్థలములు సాదృశ్యమైనవి. Most holy place is a type of new Jerusalem. மகா பரிசுத்த ஸ்தலம் என்பது புதிய எருசலேமுக்கு நிழலாட்டமாயிருக்கிறது. అతి పరిశుద్ధమైన స్థలము నూతన యెరూషలేమునకు సాదృశ్యమైనది. In the most holy place there is an ark where the Shekinah glory is right between the cherubims. மகா பரிசுத்த ஸ்தலத்திலே உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. அந்த உடன்படிக்கை பெட்டியின் மீதில் இருக்கிறதான 2 கேருபீன்களுக்கு நடுவே ஷெகைனா மகிமை காணப்படுகிறது. ఈ యొక్క అతి పరిశుద్ధమైన స్థలములో నిబంధన మందసము ఉండెను. నిబంధన మందసము పైనటువంటి 2 కెరూబుల మధ్య షెకైనా మహిమ దిగుచుండెను. So the place of the Shekinah glory can be compared to Zion. ஆகவே அந்த ஷெகினா மகிமை காணப்படுகிறதான அந்த இடம் சியோனுக்கு ஒப்பிடப்பட்டு பேசலாம். కావున ఇక షెకైనా మహిమ దిగుచున్నటువంటి ఆ యొక్క స్థలమును మనము సియోను పోల్చవచ్చును. We read in Isaiah, his fire is in Zion and his furnace is in Jerusalem. அவருடைய அக்கினி சியோனிலும் அவருடைய அக்கினி சூளை எருசலேமிலும் இருக்கிறது என்று நாம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் வாசிக்கிறோம். సియోన్లో ఆయనకు అగ్నియు, యెరూషలేములో ఆయనకు కొలిమియు ఉన్నవి. So all these things were shown on the mountain means ஆகவே இந்த எல்லா காரியங்களும் மலையிலே காண்பிக்கப்பட்டது என்று சொன்னால், కావున ఈ యొక్క కార్యములన్నీ కూడా కొండ మీద చూపించబడి ఉన్నవని చెప్పినప్పుడు mountain also shows higher life. மலை என்பது ஒரு மேலான ஜீவியத்தையும் கூட காண்பிக்கிறது. పర్వతం అని చెప్పినది ఒక ఎత్తైన ఉన్నత జీవితమై ఉన్నది. She saith he that thou make all things according to the pattern showed to thee in the mount. மலையின் மேல் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி செய்ய நீ ஜாக்கிரதையா எச்சரிக்கையாயிரு என்று அவனுக்கு சொல்லப்படுகிறது. కొండ మీద నీకు కనపరచబడినటువంటి వాటి రూపం చొప్పున నీవు చేయుటకు జాగ్రత్త పడుము. So when we live a higher life, when we are on the mountain, then only God can give the revelation of all these things. ஆகவே நாம் ஒரு மேலான உன்னதமான ஒரு ஜீவியம் செய்யும் போதுதான், நாம் ஒரு மலையின் மேல் இருக்கும் போதுதான் தேவன் இவ்விதமான எல்லா மேன்மையான காரியங்களை பற்றியதான வெளிப்படுத்தலை நமக்கு தருவார். కావున మనమును ఒక శ్రేష్టమైన జీవితం చేసి కొండ మీద ఉన్నతముల్లో మనం ఉండినప్పుడు మాత్రమే ఇటువంటి శ్రేష్టమైన ప్రకటనలో ప్రభు మనకు అనుగ్రహించును. So beloved ones, we are called to live a higher life. ஆகையால் அருமையானவர்களே, நாம் ஒரு உன்னதமான ஜீவியம் செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். కావున ప్రియులారా, ఒక ఎత్తైన ఉన్నతమైన జీవితం చేటుకే మనం పిలువబడి ఉన్నాము. We should not live like ordinary people. நாம் சாதாரண ஜனங்களை போல் ஜீவிக்க கூடாது. సామాన్యమైనటువంటి జనుల వలె మనం జీవింపరాదు. We should not think like the ordinary people. சாதாரண ஜனங்கள் யோசிப்பது போல நாம் யோசிக்க கூடாது. సామాన్య జనులు ఆలోచించినట్లుగా మనం ఆలోచింపరాదు. We should not pray like the ordinary people. நாம் சாதாரண ஜனங்கள் ஜெபிப்பது போல ஜெபிக்கவும் கூடாது. సామాన్యులు ప్రార్థించినట్లు మనం ప్రార్థింపకూడదు. We should not walk like the ordinary people. சாதாரண ஜனங்கள் நடப்பது போல நாம் நடக்க கூடாது. సామాన్య జనులు నడిచినట్లుగా మనం నడవరాదు. We
are a chosen generation, நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் இருக்கிறோம். మనం ఏర్పరచబడిన వంశమై ఉన్నాము. a royal priesthood, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் இருக்கிறோம். మనము రాజులైన యాజక సమూహమై ఉన్నాము. a holy nation, பரிசுத்த ஜாதியாய் இருக்கிறோம். పరిశుద్ధ జనమై ఉన్నాము. a peculiar people. அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கிறோம். మనం ఆయనకు స్వకీయులమై ఉన్నాము. We have been translated from the power of darkness into the kingdom of light. நாம் அந்தகாரத்தினின்று அவருடைய ஆச்சரியமான அவருடைய ராஜ்யத்தின் அந்த ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறோம். అంధకార సంబంధమైన అధికారంలో నుండి వెలుగు సంబంధమైన రాజ్యంలోనికి మనం తీసుకొని రాబడి ఉన్నాము. So we must be found on the mountain where God can reveal us deep things. ஆகவே தேவன் நமக்கு மிக பெரிய காரியங்களை வெளிப்படுத்தக்கூடியதான மலையின் மேல் நாம் இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். కావున దేవుడు మనకు కూడా లోతైన గూఢమైనటువంటి కార్యములను బయలుపరిచినట్లుగా మనం పర్వతం మీద ఉండవలెను. The whole tabernacle also is compared to Zion. ஆசரிப்பு கூடாரம் முழுவதுமாக கூடவே சியோனுக்கு ஒப்பிடப்பட்டு பேசப்படுகிறது. ఈ యొక్క ప్రత్యక్షపు గుడారం అంతయు కూడా సియోను కూడా పోల్చబడుచున్నది. Psalm 15 verse 1. 15ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். 15 కీర్తన మొదటి వాక్యము. கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசமிடுவான்? Lord, who shall abide in thy tabernacle? Who shall dwell in thy holy hill? So, tabernacle is here called the holy hill of Zion. இந்த இடத்திலே கூடாரம் என்று சொல்லப்படுவது சியோனின் பரிசுத்த பர்வதத்தை குறிக்கிறது. ఇక్కడ మనం గుడారం అని చెప్పినప్పుడు సియోన్ అన్నటువంటి పరిశుద్ధ పర్వతాన్ని సూచించినది. Beloved ones, we should always be grateful for calling us to Zion. அருமையானவர்களே, தேவன் நம்மை சியோனுக்கு என்று அழைத்தபடியினால் நாம் எப்போதும் அவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ప్రియులారా, ప్రభు మనల్ని సియోన్ కొరకు పిలిచినాడు కనుక ఎల్లప్పుడూ మనం కృతజ్ఞులమై ఉండవలెను. One meaning of Zion is fullness of grace. சியோன் என்று சொல்வதின் ஒரு அர்த்தம் கிருபையின் பூரணமாகும். సియోన్ అని చెప్పినప్పుడు ఒక అర్థము కృపతో నిండిన సంపూర్ణత. When we love Zion, we are loving fullness of grace. நாம் சியோனை நேசிக்கும் போது கிருபையின் பூரணத்தை, கிருபையின் நிறைவை நாம் நேசிக்கிறோம் என்று அர்த்தம். మనం సియోను ప్రేమించినప్పుడు కృప యొక్క నిండుదనము సంపూర్ణతను మనం ప్రేమించున్నాము. Sometimes the devil may deceive and tell you, oh no, even if I don't go to Zion, if I get a corner in heaven, that is enough. சில வேளைகளிலே பிசாசு உங்களை வஞ்சித்து விதமாக கூட சொல்லுவான். அப்பொழுது நீங்கள் எனக்கு சியோனுக்கு போகவில்லை என்றாலும் பரவாயில்லை, பரலோகத்தில் ஏதாவது ஒரு மூலை கிடைத்தால் போதும் என்று சொல்வீர்கள். కొన్నిసార్లు సాతాను మిమ్మల్ని మోసగించినప్పుడు మీరు ఇలాగని చెప్పుదురు, సియోన్లో ఉన్నత స్థానంలోకి వెళ్ళినప్పటికీ అది నా కార్యం కాదు, ఒక మూల నాకు దొరికినట్లయితే చాలును. You will think it is a very humble prayer. அது மிகவும் தாழ்மையான ஒரு ஜெபம் என்றுதான் நீங்கள் நினைப்பீர்கள். అది చాలా దీనమైన ప్రార్థన అని చెప్పి మీరు అనుకుందరు. Lord, even if I get just a corner in heaven, that's enough for me. கர்த்தாவே, பரலோகத்திலே ஒரு சிறு மூலை எனக்கு கிடைத்தாலும் கூட அது எனக்கு போதும் என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். ప్రభువా, పరలోకంలో ఒక చిన్న మూల నాకు దొరికినది చాలని చెప్పి మీరు అనవచ్చును. Perhaps some of you might have prayed that prayer already. ஒருவேளை உங்களில் சிலர் ஏற்கனவே அவ்விதமான ஒரு ஜெபத்தை செய்திருக்கவும் கூடும். ఒకవేళ మీలో కొందరు ముందుగానే ఈ ప్రార్థన చేసి ఉండవచ్చును. I tell you, there is no corner in heaven. பரலோகத்திலே ஒரு மூலை என்பதே கிடையாது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். అయితే నేను చెప్పినదేమనగా పరలోకంలో మూల అన్నటువంటిదే లేదు. If you want to go to a corner in heaven, perhaps you may never go there. நீங்கள் பரலோகத்திலே ஒரு மூலைக்கு செல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் ஒருவேளை நீங்கள் பரலோகத்திற்கே செல்ல மாட்டீர்கள். ఒకవేళ పరలోకంలో ఒక మూలకు వెళ్ళవాలని మీరు అనుకున్నట్లయితే ఒకవేళ అక్కడికి మీరు వెళ్ళకుండానే పోవచ్చును. Even in the world there is no corner. Do you know that? உலகத்திலும் கூட ஒரு மூலை என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? లోకంలో కూడా ఒక మూల కోణంగా ఉన్న స్థలం ఉన్నదని చెప్పి మీకు తెలియదా? You look at the picture of the globe and see where is the corner. இந்த உலக பூமியின் கோளத்தை பாருங்கள். அந்த இடத்தை அதை நீங்கள் எடுத்து பார்ப்பீர்கள் என்றால் அந்த பூகோளத்தை அதில் எங்க மூலை இருக்கிறது என்று சொல்லுங்கள் பார்ப்போம். భూగోళంను మీరు చూడుడి, దానిలో ఎక్కడైనా ఏదైనా మూలను మీరు చూడగలరా? You cannot be hidden anywhere from God. நீங்கள் தேவனுக்கு மறைவாக எந்த இடத்திலும் ஒளிந்திருக்கவே முடியாது. దేవునికి మరుగ్గా మీరు ఏ స్థలంలో కూడా దాగి ఉండలేరు. So all servants of God should love Zion. எல்லா கர்த்தருடைய ஊழியக்காரரும் சியோனை நேசிக்க வேண்டும். కావున దైవ సేవకులందరూ సియోను ప్రేమించవలెను. Why should we love Zion? நாம் ஏன் சியோனை நேசிக்க வேண்டும்? ఎందుకొరకు మనం సియోను ప్రేమించవలెను? One blessing is that if we love Zion, we can receive
fullness of God's grace. அதில் நாம் பெற்றுக்கொள்கிற ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், நாம் சீயோனை நேசிப்போம் என்றால் దేవునుடைய கிருபையின் పూర్ణத்தை நிறைவை நாம் அப்படியே பெற்றுக்கொள்ளலாம். దానిలో ఒక ఆశీర్వాదం ఏదనగా మనం సియోను ప్రేమించినప్పుడు దేవుని యొక్క కృప యొక్క నిండుదనము పూర్ణతను మనం పొందగలము. சீயோனே உன் வாசல்களே ஜீவதேவனே நேசிக்கிறார். சீயோனே உன் வாசல்களே ஜீவதேவனே நேசிக்கிறார். சீர்மிகுந்திடுமே சுவிசேஷந்தனை குறி உயர்த்திடுவோம் உன்னையே. சீர்மிகுந்திடுமே சுவிசேஷந்தனை குறி உயர்த்திடுவோம் உன்னையே. சீயோனே உன் வாசல்களே ஜீவதேவனே நேசிக்கிறார். சீயோனே உன் வாசல்களே ஜீவதேவனே நேசிக்கிறார். சீர்மிகுந்திடுமே சுவிசேஷந்தனை குறி உயர்த்திடுவோம் உன்னையே. சீர்மிகுந்திடுமே சுவிசேஷந்தனை குறி உயர்த்திடுவோம் உன்னையே. So every day you must love Zion. ஆகவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் சீயோனை நேசிக்க வேண்டும். కావున ప్రతిదినం కూడా మీరు సియోను ప్రేమింపవలెను. Then the fullness of grace will come to our life. அப்பொழுது அந்த கிருபையின் சம்பூரணம் என்பது நம்முடைய ஜீவியத்திற்குள் வரும். అప్పుడు ఆ యొక్క కృప సంపూర్ణత మన జీవితంలోనికి వచ్చును. Then the fullness of His character will come to us. அப்பொழுது அவருடைய சுபாவத்தின் பூரணம் என்பதும் நமக்குள்ளே பிரவேசிக்கும். అప్పుడు ఆయన యొక్క స్వభావం యొక్క సంపూర్ణత మనలోనికి వచ్చును. The spirit of, I would say, the spirit of the tabernacle will come to us. அதாவது அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் அந்த ஆவி நமக்குள் வரும் என்றுதான் நான் சொல்வேன். నేను చెప్పినదేమనగా ఆ యొక్క ప్రత్యక్ష గుడారం యొక్క ఆత్మయే మనలోనికి వచ్చును. We will see the world like a wilderness. நாம் இந்த உலகத்தை ஒரு வனாந்திரமாக காண்போம். ఈ యొక్క లోకమును మనం ఒక ఎడారి వలె చూచెదము. There are so many beautiful things we can. I will give only just some outlines. You may meditate and study yourself, then you will be richly blessed. நாம் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி சொல்வதற்கு எத்தனையோ அழகான காரியங்கள் உண்டு. ஆனால் நான் வெறும் சில காரியங்களை மாத்திரம் உங்களுக்கு கண்ணோட்டமாக சொல்கிறேன். நீங்கள் அதை போய் தியானித்து இன்னும் ஆழமாக படித்துக் கொள்ளலாம். ఈ యొక్క ప్రత్యక్ష గుడారంలో ఎన్నో లోతైనటువంటి కార్యములు కలవు. పైపైన మాత్రం నేను చెప్తున్నాను, మీరు వెళ్లి వాటిని చదివి వివరంగా తెలుసుకొనుడి. For example, look at the table here. உதாரணமாக அங்கு இருக்கும் மேஜையை பாருங்கள். ఉదాహరణంగా అక్కడ ఉంచబడిన బల్లను చూడండి. Normally anywhere you find a table, near to that at least couple of chairs, at least a stool will be there, isn't it? சாதாரணமாக நீங்கள் ஏதாவது எந்த இடத்திலாவது ஒரு மேஜையை காண்பீர்கள் என்றால் அந்த மேஜையோடு சேர்த்து அருகில் 2 நாற்காலிகளாவது ஒரு ஸ்டூலாவது இருக்கும். మీరు ఉదాహరణంగా చూసినట్లయితే బల్లను మనం ఉంచినప్పుడు దాని ప్రక్కన 2 కుర్చీలు లేక ఏదైనా చిన్న బల్ల ఉండటం మీరు చూడగలరు. But the table is there, but nowhere, not even a stool in the tabernacle. What does it show? அந்த இடத்திலே மேஜை காணப்படுகிறது. ஆனால் அந்த முழு ஆசரிப்பு கூடாரத்திலும் எந்த இடத்திலும் ஒரு ஸ்டூல் காணப்படுவதில்லை. இது எதை காண்பிக்கிறது? ఇక్కడైతే మనం బల్లను చూస్తున్నాం గానీ మరి ఎక్కడ కూడా దాని చుట్టూరా ఏ స్టూలో లేక కుర్చీయో మనం చూడట్లేదు. Chair or stool, it is to relax and or sit. ஒரு நாற்காலி அல்லது ஸ்டூல் என்பது நாம் உட்காருவதற்கு இளைப்பாறுவதற்கான ஒரு பொருள். ఒక కుర్చీయో లేక ఒక స్టూలో అని చెప్పినప్పుడు మనం కూర్చొని విశ్రమించినటువంటి స్థలము. Beloved ones, in your heart and in my heart, there should not be in our spirit a feeling of spirit should not come to rest and relax in this world. அருமையானவர்களே, உங்களுடைய இருதயத்திலாகிலும் என்னுடைய இருதயத்திலாகிலும் இந்த உலகத்திலே நாம் சற்று உட்கார்ந்து இளைப்பாறலாம் என்கிறதான ஒரு ஆவி, அந்த எண்ணமோ வந்துவிடவே கூடாது. కావున మీ యొక్క హృదయంలోనో లేక నా హృదయంలోనో కొంతసేపు మనం కూర్చుండి విశ్రమించవాలని చెప్పినటువంటి ఆ యొక్క మనస్సు ఆ యొక్క హృదయమో మనలో ఉండకూడదు. So when we want to relax and rest, that spirit comes, our ministry we may not be able to complete. ஆகவே நாம் இவ்விதமாக சற்று இந்த உலகத்திலே உட்கார்ந்து இளைப்பாற வேண்டும் என்கிறதான் அந்த எண்ணமோ அல்லது அந்த ஆவியோ நமக்குள்ளே பிரவேசித்து விட்டால் நம்முடைய ஊழியத்தை பூரணமாய் நம்மால் நிறைவேற்றி முடிக்க முடியாது. కావున కొంతసేపు మనము విశ్రమింపవలను కూర్చుండవలని చెప్పి మనం తలంచినట్లయితే
మనం మన యొక్క ఆత్మలో ఇట్టి మనస్తత్వం మనకు ఉన్నట్లయితే మన సేవను సంపూర్తి చేయలేము. Although nowhere there we can find a chair of stool, we read about a person in the Bible who sat near there on a stool. Do you know the name of that person? இந்த ஆசரிப்பு கூடாரம் முழுவதுமாகவே எந்த இடத்திலும் ஒரு நாற்காலியோ ஒரு ஸ்டூலோ காணப்படவில்லை என்று நாம் படித்தாலும் கூட வேதாகமத்தில் ஒரு குறிப்பிட்டதான ஆளை குறித்து படிக்கிறோம். அந்த குறிப்பிட்ட ஆள் அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் அருகே ஒரு நாற்காலியில் போட்டு அதில் உட்கார்ந்து அமர்ந்ததாக நாம் வாசிக்கிறோம். அந்த ஆள் யார் என்பது தெரியுமா? మీరు ప్రత్యక్షపు గుడారం అంతే కూడా మీరు చదివినప్పుడు ఎక్కడ గాని మనం ఒక కుర్చీయో ఒక స్టూలో మనం చూచట్లేదు. అయినప్పటికీ ప్రత్యక్ష గుడారం అందు ఒక మనుషుడు ఒక పీఠం వేసుకొని కూర్చున్నట్లుగా మనం చూస్తున్నాము. Any of the brothers யாராவது சொல்ல முடியுமா? Any brothers can tell? Eli. Read in 1 Samuel chapter 4. 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 1 సమూయేలు 4వ అధ్యాయము verse 18. Yes. 18ஆம் வசனம் 18వ వాక్యము. அவன் தேவனுடைய பெட்டியை குறித்து சொன்னவுடனே ஏலி ஆசனத்திலிருந்து வாசலின் பக்கமாய் மல்லாக்க விழுந்தான். 13. Where do we read it? 13. And it came to pass when he made mention of the ark of God right, that he fell from off the seat backward by the side of the gate. All right. It doesn't say stool or chair, but he fell from off the seat backward by the side of the gate. So near the gate, he was sitting on a seat and அவன் தன்னுடைய ஊழியத்தை முடிக்கவில்லை என்று நாம் அறிந்து கொள்கிறோம். కావున ఇక్కడ ఏ కుర్చీయో స్టూలో చెప్పలేదు కానీ తన యొక్క పీఠం మీద నుండి వెనకకు పడి ఉన్నాడు. అనగా తాను చేయవలసినటువంటి సేవను అతడు సంపూర్తి చేయలేదు. So beloved ones, we must pray that God give us a spirit in us that not to look forward to rest and relaxing in this world. இந்த உலகத்திலே நாம் ஓய்வெடுத்து இளைப்பாற வேண்டும் என்கிறதான அந்த ஆவி நமக்குள்ளே வரக்கூடாது. அவ்விதமான ஒரு ஆவி இல்லாமல் தேவன் நம்மை காக்க வேண்டும் என்று நாம் சொல்லி ஜெபிக்க வேண்டும். కావున ఇక లోకంలో మనము కూర్చుండవలను విశ్రాంతి పొందవలని ఆత్మ మనకు రాకూడదు. అట్టి ఆత్మ మనలో ప్రవేశింపకుండానట్లుగా మనం ప్రార్థింపవలెను. Pastor Don used to say, I don't want to lie down and die. பாஸ்டர் டான் எப்போதும் இவ்விதமாக சொல்லுவார், நான் படுத்து கொண்டிருக்கும் போது நான் மரிக்கும்படியாக விரும்பவில்லை என்று சொல்லுவார். పాస్టర్ డాన్ గారు ఎప్పుడు చెప్పెదరు, నేను పండుకొని ఉండి నేను చనిపోవాలని కోరుకోలేదు. I want to be busy serving the Lord, working for the Lord, and in the midst of that I want to die, he used to say. நான் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்து அவருக்காக நான் சேவை செய்து கொண்டிருக்கும் போதே அதன் மத்தியிலிருந்து நான் திடீரென்று மரித்து விட வேண்டும் என்று தான் சொல்வார். ప్రభు కొరకు చాలా ఉత్సాహంగా చురుగ్గా సేవ చేస్తూ ఉన్నటువంటి ఆ దినముల మధ్యలో నేను మరణింపవాలని కోరుచున్నానని చెప్పాను. That is a beautiful spirit. அது மிகவும் அழகான ஒரு ஆவியாகும். ఇది చాలా చక్కటి ఆత్మ. So I want to tell all the trainee workers, after the training you will have less work, you can relax. If you think like that, you may backslide. ஆகவே பயிற்சியில் இருக்கிறதான எல்லா ஊழியக்காரருக்கும் நான் சொல்ல விரும்புகிற காரியம் என்னவென்றால், பயிற்சி காலம் முடிந்த பின்பு ஒருவேளை உங்களுக்கு சமயம் இருக்கலாம், அப்பொழுது சற்று ஓய்வெடுத்து இளைப்பாறலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் நீங்கள் பின்மாறி போய்விடுவீர்கள். కావున తర్ఫీదులో ఉన్నటువంటి సేవకులకు నేను చెప్పుచున్నాను, ఇక్కడ మీరు తర్ఫీదైన పిమ్మట మీకు ఒకవేళ ఇంత పనులు మీకు లేకుండా ఉండవచ్చు. అటువంటి సందర్భంలో మీరు విశ్రాంతి పొందవాలని చెప్పి అనుకోకూడదు. అలాగను చేసినట్లయితే ఒకవేళ వెనుకబడిపోవచ్చును. Our desire should be to serve the Lord and die while serving the Lord. நம்முடைய வாஞ்சை என்பது கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாகவும் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டே இருக்கும் போதுதான் நாம் மரிக்க வேண்டும் என்பதுமாக காணப்பட வேண்டும். మన యొక్క వాంఛంతో కూడా ప్రభు కొరకు సేవ చేయటియే. మనము సేవ చేస్తూ ఉండగానే ఆ మధ్యలోనే మనం మరణింపవలెను. Number 6, tabernacle is a type of the whole plan of God's salvation. ஆறாவதாக ஆசரிப்பு கூடாரம் என்பது தேவனுடைய ரட்சிப்பின் முழு திட்டத்தை திட்டத்திற்கு அடையாளமாக காணப்படுகிறது. మనం ఆరవదిగా ప్రత్యక్ష గుడారం అన్నటువంటిది దేవుని యొక్క రక్షణ అంతటి యొక్క సంకల్పం గురించిన ఒక ఉద్దేశమైనది. Every step of salvation, born again, born of the water, born of the Spirit, and born in Zion, all this plan of salvation as a type we can see in the tabernacle. God willing, later on we may meditate on this.
ரட்சிப்பின் ஒவ்வொரு படியும், அதாவது மறுபடியுமாக பிறப்பது, ஜலத்தினால் பிறப்பது, ஆவியினால் பிறப்பது, சியோனில் பிறப்பது என்கிறதான இந்த ரட்சிப்பின் முழு திட்டமும் அது அவைகளின் ஒவ்வொரு படியும் ஆசரிப்பு கூடாரத்தின் சகல காரியங்களும் இவைகளுக்கு நிழலாட்டமா இருக்கிறது. దేవునికి సిద్ధమాயிருந்தால் పిற்பாடு நாம் இதை குறித்து படிக்கலாம். రక్షణ యొక్క మెట్లని కూడా మారు మనసు పొందుటయో, నీటి మూలంగా జన్మించటయో, ఆత్మ ద్వారా జన్మించటయో, సియోన్లో మనం జన్మించటయో, ప్రతి మెట్టును కూడా మన ప్రత్యక్ష గుడారంలో మనం పోల్చి మనం చూడవచ్చును. దేవుని యొక్క చిత్తమైతే పిదప మనం దీన్ని చూచేదము. Number 7, all the doctrines, mysteries, spiritual truths, spiritual experience, it is as a shadow we find in the tabernacle. எல்லா உபதேசங்கள், ரகசியங்கள், ஆவிக்குரிய சத்தியங்கள், ஆவிக்குரிய அனுபவங்கள் இவை எல்லாமே இந்த அனைத்து காரியங்களுடைய நிழலை நாம் ஆசரிப்பு கூடாரத்தில் காண்கிறோம். మనము ఉపదేశములను, మర్మములను, ఉపదేశ సత్యములను, ప్రతి కార్యము, అనుభవములను ప్రత్యక్ష గుడారమందు మనం చూడగలము. That is why, beloved ones, we very often teach about tabernacle. ஆகையால் தான் பிரியமானவர்களே, நாம் அடிக்கடி ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து உங்களுக்கு போதிக்கிறோம். కావున ప్రియులారా, తరచుగా ఇక ప్రత్యక్ష గుడారమును గురించి మేము బోధించున్నాము. I am glad now Pastor Stephen is taking study on tabernacle. இப்பொழுது பாஸ்டர் ஸ்டீஃபன் ஆசரிப்பு கூடாரத்தை பற்றியதான வேத பாடத்தை கொடுத்து வருகிறார் என்று அறிந்ததில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். పాస్టర్ స్టీఫెన్ గారు కూడా మీకు ప్రత్యక్ష గుడారం గురించిన వేద పఠనం ఇచ్చున్నారని సంతోషించున్నాము. This all can greatly help our life and our ministry. இவையெல்லாம் நம்முடைய ஜீவியத்திற்கும் நம்முடைய ஊழியத்திற்கும் அதிகமாக உதவி செய்யக்கூடிய காரியங்கள். ఇవన్నీ కూడా మన యొక్క జీవితమునకు, మన సేవకు అధికంగా సహాయం చేయును. This all are to help us to make us more like Christ. இவையெல்லாம் நாம் கிறிஸ்துவை போல இன்னும் அதிகமாக அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மறுரூபமாவதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய காரியங்கள். ఇవన్నీ కూడా మనం ఆయన యొక్క సారూప్యమునకు సమరూపులుగా మార్చుటకు సహాయం చేయును. The whole tabernacle was built. Everything in this tabernacle, every item, it was from the heave offerings of the people of Israel. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படுகிற இந்த ஆசரிப்பு கூடாரம் அனைத்தும் அதில் காணப்படுகிறதான எல்லா பணிமுட்டுகளும் இஸ்ரவேல் ஜனங்கள் தந்ததான ஏறெடுத்து படைக்கும் பலியிலிருந்து பெற்றுக்கொண்டதான பொருட்களாகும். ఇక్కడ ప్రత్యక్ష గుడారము నిర్మించుటకు అవసరమైనటువంటి ప్రతి వస్తువు కూడా ఇశ్రాయేలు ప్రజలు అల్లాడించినటువంటి పన నుండి తెచ్చినటువంటి కార్యములై ఉన్నవి. Exodus 25 verse 2. யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். నిర్గమకాండం 25వ అధ్యాయం 2వ వాక్యము. இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு, மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக. Speak unto the children of Israel that they bring me an offering of every man that giveth it willingly with his heart, he shall take my offering. They bring me an offering. In the Hebrew, bring me an heave offering. எனக்கு காணிக்கையை கொண்டு வருவார்களாக என்று சொல்லப்படுவது எபிரேய பாஷையிலே எனக்கு ஏறெடுத்து படைக்கும் பலியை காணிக்கையை கொண்டு வருவார்களாக என்று அர்த்தம் கொள்கிறது. ఇక్కడ ప్రతిష్ఠాపనమును తీసుకొని రండి అని చెప్పినప్పుడు హెబ్రీ భాష యందు అల్లాడించినటువంటి అర్పణ నాకు తీసుకొని రమ్మని చెప్పి అర్థము. There are two types of offerings, wave offering and heave offering. இரண்டு விதமான பலிகள் உண்டு. ஒன்று ஏறெடுத்து படைக்கும் பலி, அடுத்தது அசைவாட்டும் பலி. రెండు విధమైనటువంటి బలుల కరువు, ఒకటి పనను మనము పైకెత్తి దాన్ని గాలించుట, రెండవది అల్లాడించుట. Wave offering means you are waving, while offering you are waving towards the sides like this. அசைவாட்டும் பலி என்றால் பலி செலுத்தும் போது நீங்கள் அந்த காணிக்கை அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கமாக இங்கும் அங்குமாக அதை அசைவாட்டுகிறீர்கள். మనం పనను అర్పించినప్పుడు ఆ యొక్క అర్పణను మనం ఇటు అటు దాన్ని మనం జరుపుచూ మనం అర్పించున్నాము. Heave offering means you offer like this. ஏறெடுத்து படைக்கும் பலி, like this. ஏறெடுத்து படைக்கும் பலி என்றால் அதை கீழே இருந்து நீங்கள் மேலாக ஏறெடுக்கிறீர்கள். మనము దేవునికి అర్పించినటువంటి అల్లాడించిన అర్పణ చెప్పినప్పుడు పైకి ఎత్తి ప్రభువునకు మనం అర్పించుటైనది. So all the offerings from heave offerings, this tabernacle has to be made. ஆகையால் ஆசரிப்பு கூடாரத்திற்கென்று கொடுக்கப்பட்டதான எல்லா காணிக்கைகளும் அந்த ஏறெடுத்து படைக்கும் பலியிலிருந்து அந்த காணிக்கையிலிருந்து பெற்றுக்கொண்ட பொருட்களாகும். அதை கொண்டுதான் ஆசரிப்பு கூடாரம் செய்யப்பட வேண்டும். కావున ప్రత్యక్ష గుడారమునకు ఇవ్వబడినటువంటి వస్తువులన్నీ కూడా
పైకి తిన్నగా దేవునికి అల్లాడించినటువంటి బలి యొద్ద నుండి తీయబడుచున్నవి. So heave offering means those who are living for Christ and not for themselves. ஏறெடுத்து படைக்கும் பலி என்றால் தங்களுக்கென்று அல்லாமல் கிறிஸ்துவுக்காக ஜீவிக்கிறவர்கள் என்பதை காட்டுகிறது. పైకెత్తి మనం అల్లాడించే బలి అని చెప్పినప్పుడు తమ కొరకు కాదు క్రీస్తు కొరకే జీవించేవారిని సూచించున్నది. Living only for Christ. கிறிஸ்துவுக்காக மாத்திரம் ஜீவிப்பது, క్రీస్తు కొరకు మాత్రమే మనం జీవించుతాం. Our believers cannot live 100% that way. நம்முடைய விசுவாசிகள் 100% அவ்விதமாக ஜீவிக்க முடியாது. ఇటువంటి ఒక జీవితంలో మనకు విశ్వాసులు 100% చేయలేరు. They have to live for their wives, husbands, children, parents and others. They have to live for them and provide for them, help them. அவர்கள் தங்களுடைய புருஷனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோர்களுக்காக ஜீவித்து அவர்களை பராமரித்து அவர்களுக்கு உதவி செய்ய கடமைப்பட்டவர்கள். తమ యొక్క భార్య భర్తల కొరకు, పిల్లల కొరకు, తల్లిదండ్రుల కొరకు వారు కష్టపడి వారికి పోషించవలసిన వారు ఉన్నారు. To some extent they can live for God. ஏதோ ஓர் அளவுக்கு அவர்களால் தேவனுக்கென்று ஜீவிக்க முடியும். ఏదో ఒక పరిమాణంలో మాత్రమే వారు ప్రభు నిమిత్తం జీవింపగలరు. But living only for Christ is heave offering. ஆனால் கிறிஸ்துவுக்காக மாத்திரமே ஜீவிப்பது என்பதுதான் ஏறெடுத்து படைக்கும் பலியாகும். కావున క్రీస్తు కొరకు మాత్రమే జీవించడానికి చెప్పినప్పుడు పైకి ఎత్తి మనము అల్లాడించినటువంటి అర్పణ ఉన్నది. That's why we repeatedly tell consecrated servants of God should not have any attachment to their family members at all. ஆகையால் தான் நாங்கள் மறுபடியுமாக உங்களுக்கு சொல்லுகிறோம், கர்த்தருடைய பிரதிஷ்டை பண்ணப்பட்டதான ஊழியக்காரர் தங்களுடைய குடும்பத்தாரோடு கூட எந்த பாசமும் ஐக்கியமும் வைத்திருக்க கூடாது. కావున తిరిగి చెప్పినదేమనగా ప్రతిష్ఠించబడిన దైవ సేవకులు తమ ఇంటి వారితో ఏ సంబంధమును ఐక్యతను ఉంచుకోకూడదు. In your heart if you keep attachment, God cannot teach you the deeper things of God. God cannot teach. உங்களுடைய இருதயத்தில் விதமான ஒரு ஐக்கியம், ஒரு பாசம் நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்றால் தேவனுடைய ஆழமான காரியங்களை தேவன் ஒருபோதும் உங்களுக்கு சொல்லி தரவே முடியாது. ఈ హృదయమందు ఇటువంటి ఒక అనురాగము సంబంధం ఉండినట్లయితే దేవుడు తన యొక్క లోతైన గూఢ విషయములను మీకు తెలియపరచలేడు. During this training time, beloved ones, we must learn all these basic requirements for this ministry. அருமையானவர்களே, உங்களுடைய பயிற்சியின் காலத்தின் போதுதான் உங்களுடைய ஊழியத்திற்கு தேவையான இந்த அனைத்தும் அடிப்படையான சகல காரியங்களையும் நீங்கள் கற்றறிந்து கொள்ள வேண்டும். కావున మీరు తర్ఫీదులో ఉండినప్పుడే మీ యొక్క సేవకు అవసరమైనటువంటి పునాది అయిన విషయాలన్నీ కూడా మీరు మంచిగా తెలుసుకోవలెను. When you read the Bible or pray, God wants to reveal deeper things to you. நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கும் போதோ அல்லது ஜெபிக்கும் போதோ ஆழமான காரியங்களை, சத்தியங்களை தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். ప్రభు యొక్క వాక్యం చదివినప్పుడు, ప్రార్థించినప్పుడు ఆయన మీకు లోతైన విషయాలను బయలుపరచగోరుచున్నాడు. Perhaps you may be the last batch of the training workers in the world before the coming of the Lord. ஒருவேளை இந்த உலகத்திலே கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக நீங்கள் தான் பயிற்சிக்கென்று வந்ததான கர்த்தருடைய ஊழியக்காரராக கடைசி சந்ததியாக நீங்கள் ஒருவேளை కడైసి కూటமாக நீங்கள் ஒருவேளை காணப்படலாம். ఒకవేళ ప్రభు యొక్క రాకడకు ముందుగా ఇప్పుడు తర్ఫీదులో ఉన్నటువంటి మీరే చివరి జనంగా మీరు ఉండవచ్చును. The Lord will build up Zion and will appear in glory. கர்த்தர் சியோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார். యెహోవా సియోను కట్టి తన యొక్క మహిమలో ప్రత్యక్షమవును. Every one of us, like a tabernacle, as I told you, it's a type of heaven, type of Zion. Every one of us should be a tabernacle or Zion. நான் உங்களுக்கு சொன்னது போல ஆசரிப்பு கூடாரம் பரலோகத்திற்கு நிழலாட்டமாக, சியோனுக்கு நிழலாட்டமாக காணப்படுகிறது. ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் ஒரு ஆசரிப்பு கூடாரமாக அல்லது సియోనాக కాణపడ வேண்டும். నేను చెప్పినట్లుగా ప్రత్యక్ష గుడారము పరలోకమునకు సియోనునకు సాదృశ్యమైనది. కావున మనం ప్రతి ఒక్కరం కూడా ఇక గుడారం వలె, సియోను వలె కనబడుట ఆవశ్యకము. Particularly I mentioned to you, this can be taken as type of Zion also. குறிப்பாக நான் உங்களுக்கு சொன்னேன், கேருபீன்களுக்கு நடுவே காணப்படுகிறதான அந்த ஷெக்கைனா மகிமை சியோனுக்கு அடையாளமாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னேன். మీకు నేను చెప్పి ఉన్నాను, ప్రత్యేకంగా కెరూబుల మధ్య దిగుచున్నటువంటి ఒక మహిమను మీరు సియోనుగా తీసుకొని వచ్చును. We find that Shekinah glory is all the time, day and night there. அந்த ஷெக்கைனா மகிமை எல்லா நேரங்களிலும் எப்போதுமே இரவும் பகலுமாக தொடர்ந்து அந்த இடத்திலே அப்படியே காணப்பட்டு கொண்டே இருக்கும். ఆ యొక్క స్థలమందు రాత్రింబవళ్ళు కూడా షెకైనా మహిమ కనబడుతూనే ఉన్నది. Here natural light,
here artificial light, here supernatural light. வெளிப்பிரகாரத்திலே இயற்கையான வெளிச்சம் உண்டு, பரிசுத்த ஸ்தலத்திலே செயற்கையான வெளிச்சம் உண்டு, మహా పరిశుద్ధ స్థలத்திலே ఇయర్కైக்கும் అప్పార్పట్టదాన వెలుచం ఉండు. బయటి ఆవరణంలో ప్రకృతి సంబంధమైన వెలుగు మనం చూడగలము. పరిశుద్ధ స్థలమందు దీపం యొక్క కలిగించబడినటువంటి ఒక వెలుగున్నది. అతి పరిశుద్ధ స్థలమందు ప్రకృతికి అతీతమైన వెలుగున్నది. Our heart should be the most holy place where the Shekinah glory will be always shining. எப்பொழுதுமே ஷெகைனா மகிமை பிரகாசித்துக் கொண்டிருக்கிறதான ஒரு மகா பரிசுத்த ஸ்தலமாக தான் நம்முடைய இருதயம் எப்போதும் காணப்பட வேண்டும். ఎల్లప్పుడూ కూడా షకైనా మహిమ దిగుచు ప్రకాశవంతంగా కనబడుచున్నటువంటిదిగా మనకు హృదయం ఉండవలెను. When the Shekinah glory is shining here over the tabernacle on top, there will be a pillar of fire at night and a pillar of cloud in daytime. இவ்விதமாக ஷெகைனா மகிமை அந்த இடத்திலே பிரகாசித்துக் கொண்டிருக்கும் போது ஆசரிப்பு கூடாரத்திற்கு மேலாக இரவு நேரங்களிலே ஒரு அக்கினி ஸ்தம்பமும் பகலிலே ஒரு மேக ஸ்தம்பமும் எப்போதும் காணப்படும். షకైనా మహిమ దిగుచు ప్రకాశవంతంగా కనబడుచున్నప్పుడెల్లా రాత్రి వేళ యందు ఒక మేఘ స్తంభమును, పగటి యందు ఒక రాత్రి వేళ అగ్ని స్తంభమును, పగటి వేళ మేఘ స్తంభమును ఉండును. So if Shekinah glory is in us, like the pillar of cloud and the pillar of fire is giving light and shade to others, we will become a blessing to millions, bringing comfort and encouragement. ஆகவே இந்த ஷெகைனா மகிமை நமக்குள்ளே எப்போதும் காணப்படும் என்றால் எவ்விதமாக அக்கினி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சத்தையும் நிழலையும் தந்ததோ அதுபோலவே இந்த உலகத்தில் இருக்கிறதான ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு நாம் வெளிச்சத்தையும் ஆறுதலையும் தேறுதலையும் கொடுக்கக்கூடியவர்களாய் மாறுவோம். ఏలాగన షకైనా మహిమ దిగుచు అగ్ని స్తంభము మేఘ స్తంభముల ద్వారా జనులకు ఆ యొక్క వెలుగును నీడను అనుగ్రహించినదో అలాగునే మనం కూడా జనులందరికీ కూడా ఒక వెలుగుగాను ఆదరణగాను మన ధైర్యం కలిగించే వారంగాను ఉండవలెను. Out of Zion, the perfection of beauty, God is shining. பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து தேவன் பிரகாசிக்கிறார். పరిపూర్ణ సౌందర్యం గల సియోన్లో నుండి దేవుడు ప్రకాశించున్నాడు. Shall we all close our eyes? நாம் நம்முடைய கண்களை மூடுவோம். మనం మనకి కళ్ళను మూసేద్దాము. Never doubt, beloved ones, we are called for Zion. அருமையானவர்களே, நாம் சியோனுக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிறதான் அந்த காரியத்தை குறித்து ஒருபோதும் நீங்கள் சந்தேகப்படவே கூடாது. ప్రియులారా, మనం సియోన్ నిమిత్తము పిలువబడి ఉన్నామని చెప్పినటువంటి విషయమందు ఎన్నడూ సందేహింపరాదు. Zion means fullness of grace. సియోన్ என்றால் கிருபையின் சம்பூரணமாகும். సియోన్ అని చెప్పినప్పుడు కృప యొక్క నిండైన సంపూర్ణత. So when we love Zion, fullness of grace will come. நாம் சியோனை நேசிக்கும் போது அந்த கிருபையின் பூரணம் நமக்குள்ளே வரும். మనం సియోను ప్రేమించినప్పుడు ఆ కృప యొక్క నిండైన సంపూర్ణత మనలోనికి వచ్చును. May the Lord make us all Zion shining in the perfection of His beauty. தேவன் நம் எல்லாரையும் அவருடைய பூரண வடிவுள்ளதான அந்த அழகில் இருந்து பிரகாசிக்க கூடியதான சியோனாக மாற்றுவாராக. పరిపూర్ణ సౌందర్యం గల సియోన్లో నుండి దేవుడు ప్రకాశించినటువంటి ఆ సియోనుగా ప్రభు మనందరినీ మార్చునుగాక. పూరణ వడివుள்ள సియోనిలే பாரின ஜெயம் கொண்ட பரிசுத்தரே ஆர்ப்பரிப்போடு கீதங்கள் பாட ஆனந்த பங்கிடுமே.